Dear friends, welcome to AS American English Center. Take your grammar book. We have come here to the page number 243 and 244. What we are going to see is in the video 166 is the difference between adverb and preposition. What is an adverb, sir? You are adding something to the verb, then it becomes adverb. Preposition, position is a place. Pre is before. Preposition before a noun, a word should come. That is called preposition. See, the street is a noun. Before the street, a boat is coming. So, this about becomes a preposition. Adverb, you are asking a question to the verb. Asking a question to the verb, how, when, where. The answer you get is adverbs. Run, where, about. About means in and around that area. So, you ask a question to the verb, the answer you get from the verb is called adverb. Preposition, which comes before the noun and gives a meaning, is called preposition, right? For example, I come from Chennai. I come from Chennai, which is the preposition. From is a preposition, it comes before Chennai and which adds a meaning. When two nouns are there, it is sometimes connected with the preposition. See, I is a pronoun, or Rama comes from Chennai, right? Rama is a noun, Chennai is a noun, and it is connected with a preposition which comes before the noun. Now, coming here, difference between adverb and preposition. Adverb, preposition, go. Go, it is an imperative, ordering, go, and run about. Go and run about. What do you mean by this about? You ask a question to the verb, run, where? You get the answer, about. About means what? Here and there. So, this about becomes adverb. Don't loiter. Loiter means what? Simply roaming around the streets. Don't loiter about the street. Here, the street is the noun. Street is the noun, right, sir? So, before noun, this about comes. So, about means about the street. That is about the street, on the street. So, you are asking a question to the verb. The answer is adverb. You ask a, before the noun, this adverb comes, right, sir? About. I couldn't come before. I couldn't come. When? You ask a question to the verb. Couldn't come. This is a three-word verb. When? The answer you get is before. So, before becomes adverb, right, sir? I came the day before yesterday. I came the day before yesterday. So, this before becomes the preposition. The yesterday is the noun, right, sir? Has he come in? Has he come where? You ask a question, has he come where? You ask a question where to the verb, and the answer you get is in. So, adverb of place. Adverb of place, right, sir? Has he come in? Is he in his room? Is he in his room? So, his room, inside his room. So, this in becomes a preposition. This is noun, sir. Got it, sir? The wheel came. The wheel came off means what? Separated from the car. So, the wheel came. Where? Off. So, this is a verb. So, this is off becomes an adverb. The driver jumped off the car. The car is a noun. Off the car. From the car, so off becomes an it becomes a preposition. Yes, okay, let us move. Let us move where? On. Let us move on. So, let us move, verb, and on becomes a adverb. And here, the book lies where? On the table. Table is a noun. So, on becomes a preposition, pre. Next is father arrived soon after. When did his father arrive? Arrived when? After. So, it is a verb. This is adverb. After a month, he returned. He returned. A month is the noun. So, after is the preposition. Take this parcel. Where? Over to the post office. So, over becomes the, what is that? Adverb. Take this parcel. Take. It is a verb. So, this is adverb. He rules. Vast empire.
So this is vast empire is noun over a vast empire. So this becomes a preposition before a noun. I have not seen him. I have not seen him since. From when? Since from long time. So this is a verb. Since becomes an adverb. I have not slept from and on since yesterday. Yesterday noun. So since becomes a preposition, right, sir? Now coming here, preposition and conjunction. Same word can come as a preposition. Same word can come as a conjunction. Here same verb comes as a, same word comes as an adverb. Same word comes as a preposition. Now, what is preposition? Something comes before a noun and gives a meaning to the noun. Here, conjunction connecting two sentences. For example, the first word is till. Till means what? Till a particular time, right? Stay. Till Monday. So, stay is a, Monday is a noun. Till becomes preposition. Stay till Monday. We shall stay here. You return. See, stay is a verb. Shall stay is a verb. Return is a verb. We is a subject. You is a subject. So, one verb is equal to one sentence. Two verbs is equal to two sentences. So, two sentences joining together with a connecting word called till. So, till becomes a conjunction. So, that till is preposition. Till Monday. Here, till becomes a connecting word between two sentences. Why two sentences? Shall study is a verb. Return is a verb. Two verbs are connected with till. Got it, sir? Same word comes as a conjunction. I have not met him since Monday. So, Monday is a noun. Since becomes a preposition. Since Monday. See, we shall go. Shall go is a verb. We is a subject. You desire it. You is a subject. Desire is a verb. So, we shall go since you desire it. So, since becomes a connecting word because two sentences are there. Since here comes as because of. It is a reason. He died for his country. He died for his country. This is a pronoun. So, for comes as a preposition. For his country. Here, I must stay here for such is my duty. This for becomes a reason. So, connecting word for. That is for is used for before his, but here for is used as a reason. Now coming here, the dog ran after the cat. The dog ran after the cat. So after becomes a preposition. He came after they had left. He came is a one sentence. They had left is a one other sentence. So after connects these two sentences to come as a conjunction. Next, everybody but Govind was present. But Govind. So, but is a preposition here. But is a reason. He tried, but he did not succeed. So, two sentences connected with but as a reason. But as a conjunction. Reason. He stood before the painting. The painting is a noun. Before becomes a preposition. Look before you leap. Look before you leap. Look is a verb. So, obviously, one verb is there. One sentence. Leap, one verb is there, one sentence. So, two verbs connected with before. So, look before you leap means before you keep your foot, just look. Be careful before you step on anything. So, coming here, word formation. Formation of nouns, adjectives and adverbs. There are four kinds of nouns. How many kinds of nouns? Very important. First is common noun. What is the common noun? Example, boy is a common noun. Right, sir? Boy. He may be an Indian boy, he may be an American boy, he may be a village boy, he may be a city boy, he may be a Muslim boy, he may be a Hindu boy. Boy is a common noun, proper noun. John is a proper noun, name of a person, name of a place, name of a thing. John is a proper noun. Abstract noun, words honesty, introduction, maintenance, all these which doesn't have a shape, which you cannot touch. It is called abstract noun. Collective noun, the group, team, where you have lot of members are there. So, you call it as a
collective noun. Could you say some examples for common noun? Yes. Could you say some examples of common noun? Yes. Young lady, common noun. Yes. Common nouns. Table is the common noun. Table. It's a table. Girl is a common noun. Okay. Girl is a common noun. Women. Women is a common noun. Yes. Man is a common noun. Yes. Yes. Man. Okay. Next. Girl. Okay. Women. Okay. Any other? Any other? Son. Huh? Son. Place is a common noun. How come place is a common place is a proper noun, isn't it? Name of a person, place. Okay. Child. Then. Son. Son. Okay. Examples of proper noun. Chennai. Yes. America. River Ganges, Himalayas, okay, Delhi. Okay, what is the examples of abstract noun? Could you tell me some examples of abstract nouns? Loyalty. Loyalty, good, loyalty, yes, loyalty. Any other? Hate, it's a verb, isn't it? Beauty. Okay, beauty. Yes. Introduction. It can be called as a noun also. Introduction. Yes. Happiness. No, injurious is an adjective. Successful is an adjective. Introduction. Okay, what are the examples of collective noun? Could you say? Team. You can tell crowd, mob, committee. Okay, group. Assembly. These are collective nouns. Now, coming here, point out the nouns in the following sentences. Point out the nouns, sir. What is the first? Could you tell me? John's friend. The noun can be in the possessive case. The man sat. Okay, what is the noun here? There was heavy rain in London yesterday. Rain is a noun. London is a noun. What is rain? What is London? London is a proper noun. Right, sir. Now, coming here. We saw a large crowd outside the hall. So, crowd, it is a collective noun. Hall, it is a proper noun. China has the largest population in the world. So, which is the noun, sir? China is a noun. Population is the noun. World is a noun. This window is made of wood. What is the noun? Window is a noun. Wood is a noun. The bees gathered a lot of honey from the flowers. What are the nouns, sir? Bees, honey, flowers. Smoking is injurious to health. Which is the noun, sir? Smoking is a gerund, is a noun. Health is a noun. Truth is beauty according to kids. What are the noun? Truth is a noun. Beauty is a noun. Kids is a noun. Trees shed their leaves in autumn. So, which are the nouns, sir? Trees, leaves, autumn. A hungry fox was prowling in search of food. So, what are the nouns? Food is a noun. Fox is a noun. Hungry is an adjective. The weary traveler enjoyed sound sleep. Okay, weary traveler means what? A traveler who has walked a long distance. He is enjoying the sound sleep. So, good sound means good. Sleep, traveler. Okay, the news made the girls happy. What are the nouns? The news, yes, then girls. We must not speak ill about the dead. Which is the noun? The dead is the noun. Next, swimming is a good exercise. What are the nouns? Swimming is a noun. Exercise is a noun. It's always best to speak the truth. Which is the noun, sir? Truth is the noun. Very good. And the queen enjoys great popularity. Which is the noun? The queen is a noun. Popularity is a noun. Okay. Platinum is as heavy as gold. Which is the noun? Platinum. Gold. Okay. The man was armed with a knife. Which are the nouns here? The man is a noun. A knife is a noun. Armed is a verb.
A lady's umbrella was lost. A lady's umbrella was lost. Lady, umbrella. The man was driven to despair by the failure of his son. So, what is the nouns? Man, sons. Okay, now, failure, the failure. This is also a noun. My father expressed great delight at my success. Which are the nouns here? Father, delight, success. These are the nouns. Are you clear about which are the nouns and which are the verb? Are you clear, sir? Okay, sir. நண்பர்களே, ஏஎஸ் அமெரிக்கன் ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். உங்களுடைய புக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். வீடியோ நம்பர் 166, பேஜ் நம்பர் 243, 244. ஆட்வர்ப் ப்ரீபொசிஷன் பேச்சினுடைய பாகங்களிலே ரெண்டு, பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் 8, 8ல் 2. ஆட்வர்ப் மிக மிக முக்கியம். வினையுறிச்சல், ப்ரீபொசிஷன்னா முன்னடைச்சொல். ஆட் வெர்பு, பாருங்க, ஆட் வெர்பு, வெர்பு கூட ஆட் பண்ணிக்கிறேன். எதா இருந்தாலும் எஸ் அட்வெர்பா வெர்பா, அட்வெர்பா ப்ரீபொசிஷனா? எஸ் நோ. Will you come? Yes. அப்போ எஸ் எது கூட சம்மந்தப்படுகிறது? கம்ங்கிற சம்மந்தப்படுகிறது. எஸ்ஸும் அட்வெர்பு தான், நோவும் அட்வெர்பு தான், ரைட்டா? எது எது வினைச்சொல் ஆக்ஷனோட சம்மந்தப்பட்ட அனைத்தும் அட்வெர்ப். நாளைக்கு வருகிறேன், நாளைக்கு, ஐ வில் கம் டுமாரோ. இதில் எது அட்வெர்பு? டுமாரோ. வருகிறேன் எப்பொழுது என்று கேட்க வேண்டும். நாளைக்கு ஐ கோ டு சென்னை. இதில் எது அட்வெர்பு? சென்னை. போகிறேன் எங்கே? சென்னைக்கு. ஆக பெயர் சொல்லும் ஆட்வெர்பாக மாறிவிடுகிறது. ஸோ ஆட்வெர்ப் என்றால் வினை சொல்லிடம் கேட்க வேண்டும். எங்கே, எப்படி, எப்பொழுது, ஏன், எதற்காக, எத்தனை முறை, உண்மையாகவா, ஆமாம், இல்லையா என்று அனைத்து கேள்விகளும் கேட்டு அதற்கு பதிலாக வருவது ஆட்வெர்ப். ரொம்ப முக்கியம். ப்ரீபொசிஷன் என்றால் என்ன? ப்ரீனா முன்னாடி, பொசிஷன்னா என்ன? பெயர் சொல்லுக்கு முன்னாடி வருகிறது. ரெண்டு பெயர் சொற்கள் சேருகிற பொழுது, உதாரணத்திற்கு உங்கள் பேர் என்ன சார்? கார்த்திக். அவர் எங்கே போக போகிறீங்க? பூனாக்கா? சரி, கார்த்திக் கோஸ் பூனான்னு வந்தால் கரெக்டாக, கார்த்திக் கோஸ் டு பூனா. டூ வர வேண்டும். டூ போட்டு விட்டால் என்ன ஆகிவிடுகிறது? அங்கே பூனாவுக்கு என்று வருகிறது. ஆக ரெண்டு பெயர் சொல் இருக்கிற பொழுது ஒரு கண்டிப்பாக ஒரு ப்ரீபொசிஷன் இருக்க வேண்டும். அந்த மைக் எங்கே இருக்கு? மைக்கு டேபிள், கரெக்டாக? மைக்கு டேபிள், ரெண்டு நவுனு. ஆக கரெக்டாக, சென்டென்ஸ் கரெக்டாக. மைக் இஸ் டேபிள், கரெக்டாக? மைக் இஸ் ஆன் த டேபிள். அப்போ ரெண்டு பெயர் சொல் வருகிற பொழுது அங்கே கண்டிப்பாக என்ன வர வேண்டும்? அந்த ஆன் என்ற ப்ரீபொசிஷன் வர வேண்டும். அந்த ஆன் எங்கே வருகிறது? அந்த டேபிள் என்ற நவுனுக்கு முன்னாடி வருகிறது. ஸோ ப்ரீபொசிஷன் ரொம்ப முக்கியம். ஆட்வெர்ப் இருந்தால் விடையை பற்றி கேட்பது. ஸோ ஒரே வார்த்தை வினையுறிச்சொல்லாகவும் வரும், ஆட்வெர்பாகவும் வரும், ப்ரீபொசிஷனாகவும் வரும். உதாரணத்துக்கு கோ, போ, ரன். Go and run about என்றால் என்ன? அங்கே இங்கேயும் போ, ஓடு. அங்கே இங்கேயும் போ, ஓடு. அபவுட் என்றால் அங்கேயும் இங்கேயும். ஆக இந்த ஓடுவது எங்கே, ஓடுவது அங்கேயும் இங்கேயும் என்று சொல்கிற பொழுது அபவுட் என்று வருகிறது. ஸோ அபவுட் என்பது அட்வெர்ப். டோன்ட் லாய்ட்டர் என்றால் என்ன? ஊர் சுற்றி கொண்டு இருக்காதே. லாய்ட்டர் என்றால் என்ன? ஊர் சுற்றி கொண்டு இருப்பது. டோன்ட் லாய்ட்டர் அபவுட் த ஸ்ட்ரீட், தெருக்களுக்கு தெருக்களிலே அங்கே இங்கும் சுற்றி கொண்டிருக்காதே. அபவுட் என்றால் பற்றி, இந்த தெருக்களை பற்றி அதை பார்த்து சுற்றி கொண்டிருக்காதே. தெருக்கு முன்னாடி அபவுட் வருகிறது. ஐ குடன்ட் கம், என்னால் வர முடியல. எப்போ? பிஃபோர், முன்னால். ஸோ அட்வெர்ப் முன்னால் என்று வருகிறது. எப்பொழுது என்று வினைச்சொல்லிடம் கேட்க வேண்டும். ஐ கேம் த டே பிஃபோர் எஸ்டர்டே, நேற்றைய முந்தைய, நேற்றைய முந்தைய நாள் நான் வந்தேன். ஐ கேம் த டே பிஃபோர் எஸ்டர்டே. எஸ்டர்டே என்பது நவுன், அதுக்கு முன்னாடி பிஃபோர் வருகிறது. ஆகாது ப்ரீபொசிஷன். ஆஸ் ஈ கம், அவன் உள்ளே வந்திருக்கிறான். ஆஸ் ஈ கம் இன், எங்கே வந்திருக்கான்? உள்ள, உள்ள வந்திருக்கான். ஆஸ் ஈ கம் இன் என்று வருகிறது. இன் என்பது அட்வெர்பாக வருகிறது. வினை சொல்லிடம் கேட்க வேண்டும் எங்கே என்று. இஸ் ஈ இன் இஸ் ரூம், அவன் ரூமுக்குள்ள இருக்கிறானா? ரூமில் இருக்கிறானா? ரூமில் இருக்கிறானா? இஸ் ஈ இஸ் ரூம்னு வந்தாக்க தப்பு. இன் இஸ் ஈ இன் இஸ் ரூம், இன்னும் முன்னாடி வர வேண்டும். அதுதான் ப்ரீபொசிஷன். த வீல் கேம் ஆஃப், அந்த சக்கரம் கலண்டு வந்து விட்டது. சக்கரம் வந்து விட்டது, எப்படி கலண்டு? ஸோ ஆஃப் என்று வருகிறது. டிரைவர் ஜம்ப்ட் ஆஃப் த கார், காரில் இருந்து குதித்து விட்டார். ஆஃப், இருந்து. ஸோ காருக்கு முன்னாடி வருகிறது இந்த ப்ரீபொசிஷன். லெட் அஸ் மூவ் ஆன், நாம் செல்வோம், தொடர்ந்து செய்வோம். ஆன் என்பது இங்கே ஆட்வெர்பாக மாறிவிடுகிறது. த புக் லைஸ், புக் எங்கே இருக்கிறது? ஆன் த டேபிள், அந்த டேபிள் மேலே இருக்கிறது. ஆன் என்றால் இங்கே மேலே என்று வருகிறது.
His father arrived soon after. அவங்க அப்பா உடனடியாக வந்துவிட்டார் உடனடியாக. Soon after, இது முடிந்த உடன் வந்துவிட்டார். After a month, ஒரு மாதத்திற்கு பிறகு he returned. ஒரு மாதத்துக்கு பிறகு அவர் வந்தார். So month-க்கு முன்னாடி after வருகிற பொழுது அது ப்ரீபொசிஷனாக வருகிறது. Take this parcel over to the post office. இந்த பார்சலை போஸ்ட் ஆஃபீஸுக்கு எடுத்து செல். ஓவர் ஆக இந்த ஓவர் வந்து அட்வர்பாக மாறிவிடுகிறது. இ ரூல்ஸ் ஓவர் ஏ வாஸ்ட் எம்பையர், மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் மேல் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். மேல் என்று வருகிறது ஓவர், ஆதிக்கத்தை அந்த சாம்ராஜ்யத்தின் மேல் ஓவர் என்று வருகிறது. ஐ ஹவ் நாட் சீன் ஹிம் சின்ஸ், அன்று முதல் அவனை பார்க்கவில்லை. என்று முதல், அன்று முதல், சின்ஸ் என்று வருகிறது. ஐ ஹவ் நாட் ஸ்லெப்ட் சின்ஸ் எஸ்டர்டே, நேற்றில் இருந்து. அந்த நேற்று என்ற பெயர் சொல்லுக்கு முன்னாடி சின்ஸ் வருகிறது. ஸோ இது ப்ரீபொசிஷன். அதே போன்று ப்ரீபொசிஷனும் கன்ஜங்ஷன். கன்ஜங்ஷன் என்றால் என்ன? ரெண்டு வாக்கியங்களை இணைக்கக்கூடியது. நான் நன்றாக படித்தேன் ஆனால் நான் ஃபெயில் ஆனேன். எப்படி சொல்லுவீங்க? ஐ ஸ்டடிட் ஹார்ட் பட் ஐ ஃபெயில் த எக்ஸாமினேஷன். இந்த பட் என்பது கன்ஜங்ஷன், இணைக்க. அண்ட் கன்ஜங்ஷன், பிகாஸ் கன்ஜங்ஷன், இஃப் கன்ஜங்ஷன். ஆனால் இந்த கன்ஜங்ஷன்ஸே என்னவாக வரும்? ப்ரீபொசிஷனாகவும் வரும். ஆனால் அது வேறு அர்த்தத்தில் வருகிறது. உதாரணத்துக்கு ஸ்டே டில் மண்டே, திங்கக்கிழமை வரை. இங்கே இது, இங்கே டில்னா வரை என்று வருகிறது. இந்த மண்டே நவுனுக்கு முன்னாடி டில் வருகிறது ப்ரீபொசிஷனாக. இங்கே வி ஷால் ஸ்டே ஹியர், நாங்கள் இங்கே இருப்போம். Till you return, நீ வருகி திரும்பி வருகிற வரை. ஆக ரெண்டு வினைச்சொல் இருக்கிறது. ஷால் ஸ்டே, யூ ரிட்டன். இந்த ரெண்டு வினைச்சொல்லுங்கிற பொழுது ரெண்டு வாக்கியங்களாக வருகிறது. ஒரு வாக்கியம் ஒரு வினைச்சொல், ரெண்டு வாக்கியம் ரெண்டு வினைச்சொல். ஆக இந்த ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடிய வார்த்தையாக டில் வருகிறது. ஐ ஹவ் நாட் மெட் ஹிம் சின்ஸ் மண்டே, திங்கக்கிழமையிலிருந்து அவனை நான் சந்திக்கவில்லை. மண்டேக்கு முன்னாடி சின்ஸ் வருகிறது. ஆபா திங்கக்கிழமையிலிருந்து என்று வருகிறது. இது ப்ரீபொசிஷனாக வருகிறது. வி ஷால் கோ சின்ஸ் யூ டிசையர் இட். ஷால் கோ என்றால் என்ன? நாம் போவோம் நீ விரும்பிய காரணத்தினாலே. ஸோ இந்த சின்ஸ் என்றால் காரணத்தின் நாளே என்று வருகிறது. ஆக ரெண்டு வினைச்சொல், ரெண்டு வாக்கியம், ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியது இந்த சின்ஸ். He died for his country, அவன் தன்னுடைய நாட்டுக்காக இறந்தான். காக என்று வருகிறது இந்த for. இங்கே பார்த்தீங்கன்னா we must stay here for such is my duty, இங்கே நாங்கள் தங்க வேண்டும். ஃபார் ஏனென்றால் அந்த காரணத்திற்காக. என்ன காரணம் என்றால் அதனுடைய கடமையாக இருக்கிற காரணத்தினாலே. ஃபார் என்றால் இங்கே காரணத்திற்காக என்று வருகிறது. ஸோ கன்ஜங்ஷன். த டாக் ரேன் ஆஃப்டர் த கேட், அந்த நாய் அந்த பூனைக்கு பின்னாடி துரத்தியது. பின்னாடி என்று வருகிறது ஆஃப்டர் த கேட். இங்கே பார்த்தீங்கன்னா வி கேம் ஆஃப்டர் தே ஹட் லெஃப்ட், அவர்கள் போன பிறகு நாங்கள் வந்தோம். ரெண்டு வாக்கியங்களை கணக்கக்கூடிய இந்த ஆஃப்டராக வருகிறது. எவ்ரிபடி பட் கோவிந்த் வாஸ் ப்ரெசன்ட், அனைவரும் இருந்தார்கள். கோவிந்தை தவிர, இந்த பட்டுனா தவிர என்று வருகிறது. ஸோ இங்கே ஹீ ட்ரைட், அவன் முயற்சி செய்தான். பட் ஹி டிட் நாட் சக்சீட், ஆனால் அவன் ஜெயிக்கவில்லை. இங்கே ஆனால் என்று வருகிறது. அங்கே பட் என்றால் தவிர. ஸோ அவன் முயற்சி செய்தான், அவன் வெற்றி அடையவில்லை. முயற்சி செய்தான் என்பது ஒரு வினைச்சொல், வெற்றி அடைந்தான் என்பது ஒரு வினைச்சொல். ரெண்டுக்கும் நடுவில் பட்டு வச்சு இணைக்கிறாய். அடுத்தது ஈ ஸ்டுட் பிஃபோர் த பெயிண்டிங், அவன் அந்த பெயிண்டிங்க்கு முன்னாடி நின்றான். ஸோ பிஃபோர் என்றால் முன்னாடி என்று வருகிறது. இங்கே லுக் பிஃபோர் யூ லீப், அப்போ நீ கால் வைப்பதற்கு முன்னாடி, பாய்வதற்கு முன்னாடி எச்சரிக்கையாக பார்க்க வேண்டும். லுக்கும் லீப்பும் ரெண்டு பிஃபோர் நடுவில் வந்து விடுகிறது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்மேஷன் ஆஃப் நவுன்ஸ், அட்ஜெக்டிவ்ஸ் அண்ட் அட்வெர்ப்ஸ். தெர் ஆர் ஃபோர் கைண்ட்ஸ் ஆஃப் நவுன்ஸ், நான்கு வகையான பெயர்ச்சொல் இருக்கிறது. நம்பர் ஒன்று காமன் நவுன், பொது பெயர்ச்சொல். பாய் என்பது பொது பெயர்ச்சொல். அந்த பாய் எப்படிப்பட்ட பாயாக இருக்கலாம்? பணக்கார பாயாக இருக்கலாம், ஏழை பாயாக இருக்கலாம், அமெரிக்கா பாயாக இருக்கலாம், லண்டன் பாயாக இருக்கலாம். அது காமன் பாய். ஆக பாய் என்பது காமன். ப்ராப்பர் நவுன், ஒரு நாட்டினுடைய பெயர், ஊரினுடைய பெயர், மனிதனுடைய பெயர், அதை ப்ராப்பர் நவுன் என்று சொல்கிறாய். ஆப்ஸ்ட்ராக்ட் நவுன், உருவமில்லாத பெயர் சொல். அந்த பெயர் சொல்லை தொட்டு உணர முடியாது. உதாரணத்துக்கு இன்ட்ரொடக்ஷன், அறிமுகம், ஹாப்பினஸ், சந்தோஷம். உதாரணத்துக்கு வேறு ஏதாவது சொல்லுங்கள் பார்க்கலாம். மெயின்டெனன்ஸ், கவனித்தல், இவைகளுக்கெல்லாம் தொட்டு உணர முடியாத பெயர் சொல்லாக இருக்கிறதாக ஆப்ஸ்ட்ராக்ட் நவுன். கலெக்டிவ் நவுன், கூட்டாக வரக்கூடிய பெயர் சொல். ஒரு பெயர் சொல் இருக்கும், ஒரு சொல் இருக்கும், அதுக்குள்ளே பலது இருக்கும், பன்மையிலே இருக்கும். ஸோ இங்கே உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் காமன் நவுன் பார்த்தீங்கன்னா மேன், மனிதன், கேர்ள், பெண், விமன், பெண் சைல்டு, குழந்தை, சன், மகன். சென்னை ப்ராப்பர் நவுன், நேம் ஆஃப் த பர்சன், பிளேஸ், திங், மனிதனுடைய ஊர், பெயர், அந்த பெயர் சொல். சென்னை, அமெரிக்கா, கேஞ்சஸ், ஹிமாலயாஸ், டெல்லி. அதே போன்று ஆப்ஸ்ட்ராக்ட், உருவமில்லாத பெயர் சொற்கள். லாயல்ட்டி, லாயல்ட்டி என்றால் என்ன? நேர்மை. பியூட்டி, அழகு. இன்ட்ரடக்ஷன், அறிமுகம். ஹாப்பினஸ், சந்தோஷம். இன்ட்ரடக்ஷன், அறிமுகம். அதே போன்று கலெக்டிவ் நவுன், கூட்டாக வரக்கூடிய பெயர் சொற்கள். க்ரௌட், கூட்டம். மாப், இதுவும் கூட்டம்.
கமிட்டி, கமிட்டியில் 10 பேர் 20 பேர் இருப்பார்கள். குரூப், ஒரு குழுவாக இருக்கிறார்கள். அசம்பிளி, அசம்பிளியில் எத்தனை 234 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் அவுட் த நவுன்ஸ் இன் த ஃபாலோயிங் சென்டென்ஸ். அது மிக முக்கியம். ஒரு வாக்கியத்தை எடுத்துக்கொண்டால் எது நவுன், எது வேர்ப், எது அப்ஜெக்டிவ், எது அட்வெர்ப், எது ப்ரொனவுன், எது ப்ரீபொசிஷன், எது கன்ஜங்ஷன், எது இன்டர்ஜெக்ஷன் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இங்கே நவுன் என்பது என்ன என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஜான்ஸ் உதாரணத்துக்கு, தேர் வாஸ் ஹெவி ரெயின் இன் லண்டன் எஸ்டேட். கடுமையான மழை பெய்தது லண்டனிலே. இப்போ எது பெயர்ச்சொல் என்று வருகிற பொழுது, ரெயின் மழை என்பது பெயர்ச்சொல், லண்டன் என்பது பெயர்ச்சொல். வி சா எ லார்ஜ் கிரவுட் அவுட் சைட் த ஹால். அந்த ஹாலுக்கு வெளியே மிகப்பெரிய கூட்டத்தை பார்த்தோம். இது பெயர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரவுட், கூட்டம், ஹால், அந்த ஹால் இடம், அது ஒரு ப்ராப்பர் நவுன். சைனா இஸ் த லார்ஜஸ்ட் பாப்புலேஷன் இன் த வேர்ல்ட். இதில் எது எது நவுன் என்று பார்க்கிற பொழுது, சைனா ஒரு நவுன், பாப்புலேஷன் ஜனத்தொகை ஒரு நவுன், வேர்ல்டு என்பது ஒரு நவுன். உலகத்திலேயே சைனா அதிக ஜனத்தொகையை உள்ள நாடாக இருக்கிறது. திஸ் விண்டோ இஸ் மேட் ஆஃப் வுட். இந்த ஜன்னல் மரத்தால் செய்யப்பட்டது. இது எதில் பெயர்ச்சொல் என்று பார்க்கிற பொழுது, வுட் பெயர்ச்சொல், விண்டோ பெயர்ச்சொல். பீஸ் கேதர்ட் ஏ லாட் ஆஃப் ஹனி ஃப்ரம் த ஃப்ளார்ஸ். அந்த தேனீக்கள் அந்த மலர்களிலிருந்து ஏகப்பட்ட தேனை எடுத்தது. இதில் எது எது நவுன் என்று பார்க்கிற பொழுது, பீஸ் என்பது நவுன், ஹனி என்பது நவுன், ஃப்ளவர்ஸ் என்பது நவுன். அடுத்தது ஸ்மோக்கிங் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த். புகைப்பது உடல் நலத்திற்கு கெடுதல். இது எது எது பெயர்ச்சொல் என்று பார்க்கிற பொழுது, ஸ்மோக்கிங் ஒரு பெயர்ச்சொல், ஹெல்த் ஒரு பெயர்ச்சொல். ஸ்மோக்கிங் இஸ் ஸ்மோக்கிங்னா வினைச்சொல்லாக வருகிறது. ஸ்மோக்கிங்க்கு அப்புறம் இஸ் வருகிற பொழுது அந்த ஸ்மோக்கிங் தொழிற்பெயராக மாறிவிடுகிறது. ஸோ அது நவுனாக மாறிவிடுகிறது. ட்ரூத் இஸ் பியூட்டி அக்கார்டிங் டு கீட்ஸ். உண்மைதான் அழகு கீட்ஸை பொறுத்த வரைக்கும். இது எது எது நவுன் என்று பார்க்கிற பொழுது, கீட்ஸ் ஒரு நவுன், பியூட்டி என்பது ஆப்ஸ்ட்ராக்ட் நவுன், ட்ரூத் என்பது ஆப்ஸ்ட்ராக்ட் நவுன், உண்மை அழகு. ஸோ ஹங்க்ரி ஃபாக்ஸ் வாஸ் க்ராலிங் இன் சர்ச் ஆஃப் ஃபுட். ஒரு பசியுடைய ஒரு ஓனாய் உணவுக்காக அலைந்து கொண்டிருந்தது. ஃபுட் என்பது பெயர்ச்சொல், ஃபாக்ஸ் என்பது குள்ளநரி என்பது ஒரு பெயர்ச்சொல். த வேரி ட்ராவலர் என்ஜாய்ட் சவுண்ட் ஸ்லீப். களைப்பு அடைந்த ஒரு பயணி நன்றாக உறங்குகிறார். ஸ்லீப் என்பது ஒரு நவுன், ட்ராவலர் என்பது ஒரு நவுன். அடுத்தது த நியூஸ் மேட் த கேர்ள்ஸ் ஹாப்பி. அந்த செய்தி அந்த பெண்களை சந்தோஷப்படுத்தியது. கேர்ள்ஸ் என்பது நவுன், நியூஸ் என்பது ஒரு நவுன். வி மஸ்ட் நாட் ஸ்பீக் இல் அபவுட் த டெட். செற்றுப்போனவர்களை பற்றி நாம் குறைவாக குற்றம் குறை கொண்டு பேசக்கூடாது. த டெட் என்பது நவுன். ஸ்விம்மிங் இஸ் எ குட் எக்ஸசைஸ். நீந்துவது ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கிறது. ஸ்விம்மிங் என்பது பெயர்ச்சொல், எக்ஸசைஸ் என்பது பெயர்ச்சொல். இட் இஸ் ஆல்வேஸ் பெஸ்ட் டு ஸ்பீக் த ட்ரூத். உண்மையை பேசுவது எப்பொழுதும் நன்றது. ஸோ ட்ரூத் என்பது பெயர்ச்சொல். த குவீன் என்ஜாய்ஸ் கிரேட் ப்ராப்புலாரிட்டி. அந்த ராணி மிகப்பெரிய பிரபலமான பிரபலத்தை பிரபலமாக இருக்கிறார். ஸோ பாப்புலாரிட்டி என்பது நவுன், குவீன் என்பது நவுன். பிளாட்டினம் இஸ் ஆஸ் ஹெவி ஆஸ் க்ளோல். அந்த தங்கத்தை போன்று பிளாட்டினம் ரொம்ப கடினமான ஒரு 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 உலோகமாக இருக்கிறது. ஸோ பிளாட்டினம் இஸ் என் நவுன், கோல்டு இஸ் என் நவுன். மேன் வாஸ் ஆர்ம்டு வித் ஏ நைஃப். அந்த மனிதனிடம் ஒரு கத்தி இருந்தது. மனிதன், நைஃப், ரெண்டும் நவுன்ஸ். ஏ லேடிஸ் அம்ப்ரெல்லா வாஸ் லாஸ்ட். ஒரு பெண்ணினுடைய கொடை தொலைந்தது. லேடி ஒரு நவுன், அம்ப்ரெல்லா ஒரு நவுன். த மேன் வாஸ் டிரிவன் டு டிஸ்பயர் பை த ஃபெயிலியர் ஆஃப் ஹிஸ் சன்ஸ். அந்த மனிதன் வந்து ரொம்ப சோகம் அடைந்து விட்டான் தன்னுடைய மகன்களினுடைய மகன்கள் அவனை கவனிக்கவில்லை என்று. ஸோ மேன் என்பது ஒரு நவுன், சன்ஸ் என்பது நவுன், ஃபெயிலியர் தோல்வி என்பது ஒரு நவுனாக வருகிறது. மை ஃபாதர் எக்ஸ்பிரஸ் கிரேட் டிலைட் அட் மை சக்ஸஸ். என்னுடைய வெற்றியை கண்டு என் தந்தையார் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ஸோ மை ஃபாதர் இஸ் என் நவுன். டிலைட் சந்தோஷம் அடைந்தார் என்பது, டிலைட் சந்தோஷம் என்பது நவுன், சக்ஸஸ் வெற்றி என்பது நவுன். ஸோ நண்பர்களே, நவுன், வேர்ப், அட்வெர்ப், அப்ஜெக்டிவ், ப்ரீபொசிஷன், கன்ஜங்ஷன், இன்டர்ஜெக்ஷன், இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சினுடைய மாற்றங்கள், இது எங்கிருக்கிறது வாக்கியத்தை என்று கண்டுபிடித்து கொண்டால் உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் மிக நன்றாக இருக்கும். தேங்க்யூ வெரி மச்.